Hello friends, welcome to Powerful Learning. இந்த வீடியோல நம்மளுடைய சப்போர்ட்டர் பாத்தீங்கன்னா மினி ட்ரக் புக்கிங் சிஸ்டம்காக ப்ராஜெக்ட் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஃப்ரீ ப்ராஜெக்ட் வித் கோடோட பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம காமனா புக்கிங் சிஸ்டம்க்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய மற்ற ப்ராஜெக்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். இதுலயே எப்படி ஆக்சஸ் பண்ணலாங்கிறதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். டைம் ஸ்டாம்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்கேஸ் உங்ககிட்ட பார்க்கறதுக்கு டைம் இல்லைன்னு சொன்னா இந்த வீடியோவுடைய பிளேபேக் ஸ்பீடை 2x வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்து முடிச்சிடலாம். இப்போ நான் சொல்கிற காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் காமிக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் அப்ளிகபிள் ஆகும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் உங்களால் எப்படி இந்த ஒரு ப்ராஜெக்டை உங்களுடைய லோக்கல் சிஸ்டம்க்கு கொண்டு வரலாம், எப்படி ரன் பண்ணுங்கிற ஐடியா எல்லாமே போயிடும். ஸோ இந்த பார்ட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டுமே GitHubல தான் இருக்கும். GitHubங்கிறது ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் மாதிரி சொல்லிக்கலாம். நீங்கள் ரியல் டைமாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் சைடில் போகணும் இல்லை கோடிங் சைட் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் காமிக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆத்தர் வந்துட்டு ஓப்பன் சோர்ஸாக அக்ரி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறது தான். அந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் உங்களுடைய ஆன்லைன் கிட் அக்கௌண்ட்லேயே வச்சுக்கலாம் இல்லை லோக்கல் சிஸ்டமில் எடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணி பார்க்கணுன்னாலும் பண்ணிக்கலாம். என்னுடைய சேனல்லே ரொம்ப கிளியராக லைவ் ப்ரூஃபோட எப்படி ஒரு பர்டிகுலர் டைட்டில் ஒரு ஸ்பெசிஃபிக் டொமைன், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுல் ஸ்டாக்னு எடுத்துக்கிட்டால் அதில் எப்படி ஒரு பர்டிகுலர் டைட்டில் லேட்டஸ்ட்டு டைட்டில் நம்ம ஜென்ரேட் பண்ணலாம், அந்த ஜென்ரேட் பண்ண டைட்டிலுக்கு எப்படி நம்ம வந்துட்டு கோட் ப்ரிப்பேர் பண்ணணும், டாக்குமெண்டேஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு ரன் பண்ணுறத பற்றின ஒரு ஐடியா கிடையாது, அதை எப்படி ரன் பண்ணணும் இல்லை அந்த அப்ளிகேஷன் எப்படி செட்டப் பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்துட்டு எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, எங்கேருந்து பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்காக நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செக்மெண்ட் பார்க்க போகிறோம்னா உங்களுடைய ஆன்லைன் GitHub இருக்குல்ல அந்த அக்கௌண்ட்டில் வந்து இந்த ப்ராஜெக்டை எப்படி கொண்டு வரலாங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இந்த GitHubல ஒரு அக்கௌண்ட் மட்டும் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆத்தருடைய இந்த ரெபாசிட்டரி பேஜுக்கு வந்து இங்கே ஃபோர்க்குங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோர்க்குன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் ப்ராஜெக்ட், இந்த ஹோல் ரெபாசிட்டரின்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஹோல் ப்ராஜெக்ட்னு வச்சுக்கலாம், ஒரு ஓவர்வியூ மாதிரி. இது எல்லாம் அப்படியே உங்களுடைய ஆன்லைன் GitHub யூசர் அக்கௌண்ட் கீழே வந்துடும் நீங்கள் ஃபோர்க்குங்கிறத கிளிக் பண்ணால். பட் அது கிளிக் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு கப்பல் ஆஃப் கொஷின்ஸ் கேட்கும். அது மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா ப்ராசஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய GitHub அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு ரெப்போசிட்டரியை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த போர்ட்டல் க்ளோன் இருக்குல்ல, இந்த ஹோல் ப்ராஜெக்ட் அப்படியே உங்களுடைய ஆன்லைன் ரெப்போக்கு வந்துடும். இப்போ அந்த ஆன்லைன் ரெப்போ உங்களுடைய அக்கௌண்ட் கீழே வந்துடும்ல, அதுக்கப்புறம் உங்களுடைய லோக்கல் சிஸ்டமுக்கு நீங்கள் எப்படி கொண்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு 3 ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த ட்ராப் டவுன் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு HTTPS இந்த லிங்க் கொடுத்துருக்காங்களே, உங்களுடைய லேப்டாப் ஒரு பிசிலையோ GitHub டெஸ்க்டாப்புங்கிற ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தா அதில் க்ளோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இந்த யூஆர்எல்லை நீங்கள் காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிக்கணும். பேஸ்ட் பண்ணக்கப்புறம் ஓகேன்னு கொடுத்துட்டிங்கன்னா சில கொஷின்ஸ் கேட்கும். அதாவது இந்த ஒரு ரெபாசிட்டரியை நீங்கள் உங்களுடைய லோக்கல் சிஸ்டம்லேயே வச்சுக்க போகிறீங்களா இல்லை உங்களுடைய பேரண்ட் பிரான்ச்சுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்களான்னு கேட்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் பண்ணுற சேஞ்சஸ்லாம் வந்துட்டு உங்களோட லோக்கல் சிஸ்டம்லேயே இருக்கட்டுமா, அப்படி இல்லாட்டி உங்களுடைய ஆன்லைனில் நீங்கள் வச்சுருப்பீங்களா அந்த ஒரு பிரான்ச்சு அதுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்களாங்கிறத கொடுப்பாங்க. சப்போஸ் நான் இப்போ சொல்கிற டேர்ம்ஸ்லாம் உங்களுக்கு என்னென்ன புரியல அப்படின்னு சொன்னால் GitHub பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கான ஃப்ரீ கோர்ஸ் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிக்கல இல்லை கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா சிம்பிளான ஆப்ஷன் வந்துட்டு டவுன்லோட் ஜிப் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஹோல் ப்ராஜெக்ட்டும் ஒரு ஜிப் ஃபைலாக டவுன்லோட் ஆகி வரும். அதை நீங்கள் அன்சிப் பண்ணி ரன் பண்ணிக்கலாம். இன்னொரு ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட்லலாம் பண்ண தெரியும், லைக் எப்படி மர்ஜ் பண்ணணும் இல்லை செக் அவுட் பண்ணணும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்துட்டு உங்கள் GitHub கமெண்ட் மூலியமாக பண்ண தெரியும்னா நீங்கள் அந்த ரெப்போ க்ளோனுங்கிற கமெண்ட் மூலியமாக பண்ணிக்கலாம். இப்போ வரையும் நான் உங்களுக்கு வந்துட்டு எப்படி ஆன்லைனில் கொண்டு போகலாம் லோக்கலில் கொண்டு போகலாங்கிறத சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட், நீங்கள் ஒரு ரெபாசிட்டரின்னு போனால் அதில் எந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணுங்கிறத சொல்லிடுறேன். இந்த ப்ராஜெக்ட்னு இல்லை, நீங்கள் எந்த ப்ராஜெக்ட்டுக்கு போனாலுமே கண்டிப்பாக ரீட்மி ஃபைலை ஃபஸ்ட்டு பாருங்கள். பிகாஸ் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் வந்துட்டு எல்லா ஆத்தரும் கிடையாது, எல்லா நேரமும் கிடையாது. மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ், சம்டைம்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆத்தர் வந்துட்டு ஒரு ரீட்மி ஃபைலில் அந்த ப்ராஜெக்டோடைய ஓவர்வியூ, அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், நம்ம எப்படி வந்துட்டு அதை ரன் பண்ணலாம், ஓவர்வியூ என்னங்கிறத கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராஜெக்ட் டாக்குமெண்டேஷனுக்கும் ஹெல்ப் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு ரன் பண்ண தெரியல, ஒரு கமெண்ட் பற்றி தெரியலனா நீங்கள் ரீட்மி ஃபைல்லேருந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஆத்தர் பார்த்தீங்கன்னா ரீட்மி ஃபைலில் அபவுட் திஸ் ப்ராஜெக்ட்னு போட்டு கிளியராக கொடுத்துருக்காங்க. அந்த ஆத்தர் அப்லோட் பண்ண ஆத்தர் வந்துட்டு ஃபஸ்ட்டு எந்த இதில் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க இல்லை என்ன பண்ணுறாங்க, ப்ளஸ் இந்த ப்ராஜெக்டோடைய டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ரீட்மி ஃபைல் எடுத்துக்கிட்டாலும்
கொடுத்தாலுமே மோஸ்ட்லி அந்த ஆத்தருடைய பர்சனல் டீடைல்ஸ்லையோ இல்லை அந்த ஆத்தர் என்ன பண்ணியிருக்காங்க, எங்கே ஒர்க் பண்ணுறாங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட அந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கிராப் பண்ணிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைட்டிலுக்கு ப்ராஜெக்ட் டாக்குமெண்டேஷன் எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், லிங்க் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ nav bar வந்துட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார் டெம்போடைய ஸ்க்ரீன்ஷாட் எப்படி இருக்குது, லாகின் பேஜ் எப்படி இருக்கக்கூடியது, பேக்கர்ஸ் மூவர்னு சொல்லி தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய ஓவர்வியூ இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கல, இல்லை இந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்கல, ஏதாச்சும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் எழுதியிருக்கிற லாங்குவேஜ் உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாச்சும் லாங்குவேஜ்க்கு மாற்றணும், அது எப்படி உங்களுக்கு பண்ண தெரியல, பட் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற சமயத்தில் எப்படி ஒரு லாங்குவேஜ் வந்து இன்னொரு லாங்குவேஜ்க்கு ரீஃபேக்டர் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு நிறையவே சொல்லியிருப்பேன். நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்டில் தான் இருக்குது உங்களுடைய ஆன்சர் ஸ்டெப்ஸில் ஜென்ரேட் ஆகி வருது. அதுக்கான வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், வேணுங்கிறவங்க பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் உங்கள் டாக்குமெண்டேஷனுக்கும் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்களே இதை உங்கள் லோக்கலில் டவுன்லோட் பண்ணி ரன் பண்ணி உங்கள் லோக்கல் சிஸ்டம்லேருந்தே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்கிறத காமிச்சிடுறேன். நம்மளுடைய சப்போர்ட்டட் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்துட்டு மினி ட்ரக் புக்கிங்னு கேட்டிருக்காங்களே, எக்ஸாக்டாக அதே டைட்டிலெல்லாம் இருக்காது. ஆனால் ட்ரக் புக்கிங் ரிலேட்டடாக கண்டிப்பாக ப்ராஜெக்ட் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் தி ப்ராஜெக்ட் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறது. மினி ட்ரக் அண்ட் பைக் புக்கிங் சர்வீசஸ் ஏபிஐலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, JS யூஸ் பண்ணியிருக்காங்க, ஜாவா ஸ்கிரிப்ட் யாரில் ஆத்தருங்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்ஸும் நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு எப்படி ரன் பண்ணுறது தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ராம்ப்ட் கொடுத்துக்கலாம். டீம் மெம்பர்ஸோடைய ஐடிஸும் கொடுத்துருக்காங்க. ஹவு டு யூஸுங்கிறதுலையும் ஒரு ஓவர்வியூ இருக்குது. டெக்னாலஜி என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, டெப்ளாய் பண்ணுறதுக்கு லிங்க் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ட்ரக் அப்படிங்கிற ஒரு நேமில் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் புக்கிங் ரிலேட்டடாக இதுவுமே வருது. உங்களுக்கு CSS இமேஜஸ்லாம் மாற்றணுன்னா நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். இது வந்துட்டு PHPயில் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஸ்டைலிங்க்கு எது யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம், இன்ட்ராக்டிவிட்டிக்கு எது யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ப்ரிவ்யூக்கு வந்துட்டு இவங்களே ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்காங்க, அதையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கோங்க. கான்ட்ரிபியூஷன் பற்றியில் ஒரு ஓவர்வியூ மட்டும் கொடுத்துருக்காங்க. பட் நான் ஆல்ரெடி எப்படி லோக்கலில் டவுன்லோட் பண்ணுங்கிறத சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். காமனாக புக்கிங் சிஸ்டம்க்கு ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா 38 பப்ளிக் ரெப்பாசிட்டரிஸ் இருக்குது. அதாவது 38 டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. எல்லா ப்ராஜெக்ட்டும் சேம் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜாக இருக்காது. சில ப்ராஜெக்ட் அதுக்கேற்ற மாதிரி ஆத்தருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் புக்கிங். இந்த ஹோட்டல் புக்கிங் லெபோரட்டரி மேனேஜ்மெண்ட்டுக்கானது அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறையா ஸ்பெசிஃபிக் டைட்டிலில் வந்துட்டு சப்போர்ட்டர்ஸ் கேட்பாங்களே, அதுக்கான டைட்டில் எல்லாமே மோஸ்ட்லி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த டைட்டில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க வேற ஒரு பெட்டர் டைட்டில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலில் ப்ராஜெக்ட் வித் கோட்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க பீப்புள் சொல்லிட்டு அதில் வந்துட்டு ஃப்ளைட் புக்கிங், வெக்கேஷன், ஹோட்டல் புக்கிங் இந்த மாதிரிலாம் வருது. இது எல்லாமே மினி ப்ராஜெக்ட் பேஸ் பண்ணி இருக்கிறது தான். ஜாவா வச்சு கொடுத்துருக்காங்க, பைத்தான் வச்சு இருக்குது, க்ரூஸ் புக்கிங் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ சிலதெல்லாம் உங்களுக்கு பேக் அண்ட் உதவி வந்துட்டு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு வந்துட்டு MySQL யூஸ் பண்ணுவீங்க. சர்வர் வந்துட்டு எக்ஸாம் சர்வராக இல்லை அவங்க என்ன DB யூஸ் பண்ணுறாங்க, மாங்கோ டிபியா என்னங்கிறத பார்த்துக்கோங்க. ஜாவா ஸ்கிரிப்ட் வச்சு கொடுத்துருக்காங்க, ஜாவா ஸ்விங் வச்சு இருக்குது, பிளெயின் PHP வச்சும் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோவில் காமிச்சா இந்த ஃப்ரீ ப்ராஜெக்ட் வித் சோர்ஸ் கோடுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ டைட்டில் கீழே மோர்னு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். திருப்பி மோர்னு ஆப்ஷன் வரும். அதில் லிங்க் டு அப்ளைல உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபை பண்ணியிருப்பேன். Thank you.